ஹலோ வீவர்ஸ், நீ நான் காதல் நியூட்ரமோ அந்த லெட்டரையும் மோந்திரத்தையும் பார்த்துட்டு அபிக்கிட்ட வந்து இது என்னதுன்னு சொல்லி அபிக்கிட்ட கேட்குறாங்க. அப்போ இது தெரியலேன்னு வாங்க, தெரியலன்னு மட்டும் சொல்லாத சரியா, அந்த முரளிகிருஷ்ணன் வச்சுட்டு இருந்தான், இதில் அபிநெல்லாம் இருக்கு, ஓ இது உன்னுடைய மோதிரம் தானேன்றாங்க. இங்கே பாருங்க என்னங்க பேசிட்டு இருக்கீங்கன்றாங்க. அப்போ என்ன அவனு சந்தேகப்படுறீங்களான்றாங்க. அவன் தான் தேவையில்லாத இப்படி பண்ணிட்டு இருக்கான்னா, அவன் பண்ணுறதை பேசுறதெல்லாம் பார்த்தா ரெண்டு பேருமே விரும்பி இருக்கீங்க, அப்புறம் சடனாக வந்து பிரிஞ்சிட்டீங்க, தப்பு தப்பாக பேசுகிறாங்க. அதனால அபிக்கு ரொம்பவே கஷ்டமாயிடுச்சு. இந்த மனுஷனை புரிஞ்சிக்கவே முடியல. இந்த அளவுக்கு என்னை கஷ்டப்படுத்திக்கிட்டே இருக்கீங்க, நீங்கள் ஏன் என்னை இந்த அளவுக்கு கஷ்டப்படுத்திட்டே இருக்கீங்க, நீ ஒழுங்காக இருந்தால் நான் ஏன் உன்னை கஷ்டப்படுத்த போகிறேன்றாங்க. அந்த முரளி பேசுகிற விஷயங்கள் எல்லாமே பார்த்தா எல்லாமே வந்து நீ தப்பாக தானே பண்ணியிருக்கன்றாங்க. போயும் நான் இவ்வளோ நாளாக உன்னை நம்பி இருக்க, அந்த விஷயத்த நினச்சாலே எனக்கு கோவமாக வருதுன்றாங்க. நீ எல்லாம் ஒரு பொம்பளையா, ஏன் இப்படி கேவலமாக நடந்திருக்கா அப்படின்ட்டு எல்லாம் சொல்கிறாங்க. போதும் நிப்பாட்டுங்கிறாங்கன்றாங்கச்சு. ஃபங்க்ஷனில் நினச்சி நான் சந்தோஷப்பட்டேன், ஆனால் இப்போ இந்த அளவுக்கு கேவலமான மனுஷனாக இருக்கீங்களன்றாங்க. ஏங்க இப்படியெல்லாம் பண்ணிட்டு இருக்கீங்க, ஃபங்க்ஷனில் யாராக இருந்தாலே அதை உதவி பண்ணியிருப்பான்றாங்க. ஆனால் வந்து உனக்கு உதவி பண்ணன்றதுக்காக உன்னை ஏற்றுக்கிட்டேன்னு மட்டும் நினைக்காத, எந்த காரணத்துக்காகவும் நான் உன்னை ஏற்றுக்க மாட்டேன்றாங்க. ஆனால் இப்படி ஒரு கேவலமான கூட நான் எப்படி வாழ்றதுன்றாங்க. சரி நினைச்சாலே அசிங்கமாக இருக்கு, போதும் நிப்பாட்டுங்க ராகவும் நடிக்க போயிடுறாங்க ராகவ. அப்படியே ராகவ் ஷாக் ஆகுறாங்க. என்னை பற்றி நீங்கள் என்ன வேணுனாலும் சொல்லுங்க, ஆனால் இந்த விஷயத்தில் நான் தப்பானவன்னு சொன்னீங்க எனக்கு கெட்ட கோவம் வந்துடும். நான் அதை சொல்கிறேன் இல்லை, நான் அப்படிப்பட்ட பொண்ணு இல்லை, நான் அப்படி ஒரு தப்பு பண்ணலன்ட்டு மறுபடியும் என்னோட கேரக்டரை பற்றி இப்படி தப்பாக பேசிட்டு இருக்கீங்கன்ட்டு பயங்கரமாக சண்டை போடுறாங்க. அதோட இந்த பிரமுவை முடிச்சிருக்காங்க. தேங்க்யூ.